Hi friends, welcome to Herbo Crush. இன்னைக்கு வெற்றிலையை வச்சு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுற ஒரு ஹெர்பல் டீ ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது 2 வெற்றிலை, ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், 10-15 மிளகு, அப்புறம் சுக்கு ஒரு சின்ன துண்டு. ஒரு 300 மில்லி தண்ணியை அடுப்பில் சூடு பண்ணிக்கலாம். ஒரு 15 மிளகை பவுடர் பண்ணிக்கலாம். மிளகுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுற பீட்டா கரியோஃபிலின், லினோலின் எல்லாம் இருக்குது. அதோட ஒரு சின்ன துண்டு சுக்கையும் பவுடர் பண்ணிக்கலாம். சுக்கில் இருக்கிற ஜிஞ்சரால்ங்கிற பயோ ஆக்டிவ் காம்பவுண்டு மூச்சுக்குழலில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன்ஸை கிளியர் பண்ணும். 2 வெற்றிலையை காம்பும் நுனியும் கிள்ளி கட் பண்ணி வச்சுக்கலாம். வெற்றிலையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுற சாவிகால்ங்கிற பொருள் நிறையா இருக்குது. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், இடித்து வச்ச சுக்கு, மிளகு, வெத்தலை எல்லாம் போட்டு பிளேட் போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் ஹெர்பல் டீ ரெடி. இந்த டீ தொண்டையில் ஏற்படுற வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸை கிளியர் பண்ணி நெஞ்சு சளியையும் கரைச்சி வெளியேற்றும். டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு டம்ளரில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து அதோட ஒரு டீஸ்பூன் கரும்பு சக்கரை சேர்த்து கலக்கிக்கலாம். இந்த டீயில் நாம் ஓமம் சேர்த்திருக்கிறோம். ஓமத்தில் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. இது ஒரு ஸ்ட்ராங்கான டீகன்ஜஸ்டன்ட். இது மூக்கடப்பு, சளியை நல்லா கிளியர் பண்ணும். ஓமத்தில் இருக்கிற வைட்டமின் டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணி நம்ம பாடியை வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த டீயை நெஞ்சு சளி, உடம்பு வலி இருக்கும்போது ஒரு 150 ml எடுத்துக்கும்போது நல்ல க்யூர் தெரியும். இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.